அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசுல்வம் வானிலை அறிக்கை. இன்றைய விரிவான காலை வானிலை அறிக்கை தேதி பிப்ரவரி மாதம் 5/2/2021. இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கை. இதுவரை நமது தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கான் மீது கை வைத்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கை பார்க்கலாம். தேதி 5/2/2021 பிப்ரவரி மாதம். அதாவது தற்போது ஹை ப்ரெஷர் மேற்கு வங்க மாநிலம் மற்றும் மத்திய பிரதேசத்தை ஒட்டியிருக்கக்கூடிய மியான்மர் கடற்கரையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் தீவிரமான ஹை ப்ரெஷராக இருந்து கொண்டு தொடர்ந்து சிஸ்டத்தை முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. அரபிக்கடல் பகுதிகளிலும் தீவிரமான ஒரு ஹை ப்ரெஷரானது நிலவி கொண்டிருக்கிறது. இது இரண்டும் இருப்பதன் காரணமாகவும் மெயினாக நம்ம பார்க்கும்போது இப்போது வங்கக்கடலில் நேற்று காற்று சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடலில் இருந்தது. இன்றைக்கு தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு நிலவி வருகிறது. அதாவது முழுவதுமே தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் தான் நிலவி வருகிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியிலிருந்து இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி வரை நீண்டு இலங்கைக்கு நல்ல மழை கொடுத்து கொண்டிருக்கிறது ஆங்காங்கே. மேலும் தமிழகத்திற்கு அனைத்து மாவட்டங்களிலுமே பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவி வருகிறது. காலை நேரங்களில் குளிரும், மதிய நேரங்கள் மற்றும் மாலை நேரங்களிலும் பரவலாக, அதாவது பெரும்பாலும் இரவு நேரங்களில் குளிரும் காணப்படுகிறது. அதாவது இயல்புக்கு அதிகமாக இல்லை, இயல்பான அளவை பதிவாகி வருகிறது குளிர். அதேபோல் வங்கக்கடலுடைய அமைப்பு, அதாவது தற்போதைய வளிமண்டலத்துடைய அமைப்பு மற்றும் கடல்சார் அலைவுகள், இதை பற்றி பார்க்கலாம். தற்போது வங்கக்கடலுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஹை ப்ரெஷர், வெர்சன் டிஸ்டர்பன்ஸோடைய காற்று மற்றும் அரபிக்கடலில் ஒரு ஹை ப்ரெஷர் மற்றும் கிழக்கு திசை காற்று, தென்சீன கடலில் இருந்து வரக்கூடிய கிழக்கு திசை காற்று, இவைகள் நிறைந்து காணப்படுகிறது. அதேபோல் வங்கக்கடலில் தென்னிலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு காற்று சுழற்சி. மேலும் தமிழகத்திற்கு இதனால் மழை கிடைக்குமா இந்த வானிலை அமைப்பால் அப்படின்னா இன்றைக்கி கண்டிப்பாக மழை பெய்ய வாய்ப்பில்லை. ஏதேனும் ஒரு சில இடங்களில் நினைக்கலாம், தூறலாம், அதுவும் வாய்ப்பு குறைவு தான். மீண்டும் தமிழகத்திற்கு எப்போது தான் மழை கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்மளுக்கு நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போது வெயில் அடிப்பது, இப்போது ஒரு வறண்ட வானிலையாக இருப்பது நம்மளுக்கு நல்ல கிளைமேட், நல்லது தான். இப்போது மழை பெய்தாலும் அறுவடை விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படும். அதேபோல் பார்த்திங்கன்னா சரியான கடல் வெப்பம் உயராது. நிலப்பகுதி எப்போதுமே அந்த 25 டிகிரி, 27 டிகிரி, 28 டிகிரியிலே இருக்கும், குளிர்ந்தே காணப்படும். என்றைக்குமே ஒரு நிலப்பகுதி குளிர்ந்திருந்தால் அன்றைக்கு மழை வராது. ஏற்கனவே ஒரு மழை பெஞ்சு விட்டு அப்படின்னா கோடை மழை பொறுத்த வரைக்கும் அதோடைய குணாதிசயம் என்னென்னா, ஒரு இடத்துல நல்ல மழை பெய்து விட்டால் அடுத்த வாட்டி பெய்யாது. ஒரு வாட்டி ஒரு முறை பெய்து விட்டால் அடுத்த வாட்டி வருவதற்கு மீண்டும் அந்த பகுதியில் வெப்பம் உயர்ந்த பிறகு தான் அடுத்த மழை வரும். தற்போது தமிழகத்தில் வெப்பநிலையானது மிகவும் குறைவாக தான் பதிவாகி கொண்டிருக்கிறது. சூரியனோட குத்துக்கதிர் இன்னும் இந்திய பெருங்கடலுக்கு வரவில்லை. இந்திய பெருங்கடலுக்கு சூரியனோட குத்துக்கதிர் வரும்போது தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு மீண்டும் வெப்பசலன இடிமலை துவங்கும். தற்போது கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, மும்பை, குஜராத் இந்த மாநிலங்களுக்கு தொடர்ந்து காற்று என்பது அந்த மேற்கு திசையிலேருந்து வர தொடங்கியிருக்கிறது. மேற்கு திசை காற்று தற்போது அங்கே ஒரு ஹை ப்ரெஷர் இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால் மழை அங்கேயும் உருவாகாமல் தடுத்து கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து இம்மாதம் முழுவதுமே இது போன்ற பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஹை ப்ரெஷரால் நிறைந்திருக்கும். ஹை ப்ரெஷர் என்று தான் சொல்லி கொண்டிருப்போம். இந்த ஹை ப்ரெஷர் பிப்ரவரி மாதத்தை விட்டு விலகி மார்ச், ஜனவரி, பிப்ரவரி இந்த 2 மாதம், ஜனவரியில் நல்ல மழை கிடைத்திருக்கும். ஜனவரி கடைசி வாரம் முதல் தொடங்கிய அந்த ஹை ப்ரெஷருடைய தாக்கம் தற்போது வரை ஹை ப்ரெஷருடைய தாக்கத்தில் நம்ம இருக்கோம். ஹை ப்ரெஷருடைய தாக்கத்தில் இருக்கிறனால தான் காலைல குளிர் வருது. வெர்சன் டிஸ்டர்பன்ஸோடைய காற்று வர்றதுனால தான் நம்மளுக்கு காலைல குளிர் வருது. இது மழையை கொடுக்காது, மழையை தடுக்கும்.
தற்போது அந்த காற்று சுழற்சி தான் நம்மளுக்கு மழையை கொடுக்கும். அந்த காற்று சுழற்சியை தமிழகத்தை ஒட்டி வர விடாமல் தொடர்ந்து இருந்த இடத்துலையே சேஃப்டி அங்கேயே பாதுகாத்து வச்சு கொண்டு இருக்குது. அதனால் அங்கேயே கனமழை பெய்து கொண்டு இருக்கிறது. மேலும் இப்படிப்பட்ட ஒரு காலநிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக அனைத்து கடல் பகுதியிலுமே, அதாவது தென் தமிழக கடற்கரையோர மாவட்டங்களெல்லாம், அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், இந்த மாவட்ட கடல் போகிற பகுதி, கடற்கரை பகுதி, கடல் பகுதி, மன்னார் வளைகுடா, பாக்ஸ்ல சந்தி, இந்திய பெருங்கடல் பகுதிகளெல்லாம் வெப்பநிலையானது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 28 டிகிரிக்கு மேல் உள்ளது. கடல் வெப்பமானது 28 டிகிரிக்கு மேல் உள்ளது. அரபிக்கடலில் பெரும்பாலும் 28 டிகிரி என்கின்ற கணக்காக வெப்பநிலை இருக்கிறது. ஓரளவுக்கு வெப்பநிலை இருந்தால் தான் புயல் உருவாக சாதகம் ஏற்படும். 25 டிகிரிக்கு மேல் கடல் வெப்பம் இருந்தால் அங்கே புயல் உருவாக சாதகம் இருக்கும். தென் தமிழக பகுதிகளில் நம்மளுடைய தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி பகுதிகளெலாம் 28 இருக்குது. கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, மும்பை மற்றும் குஜராத் இந்த பகுதிகளெலாம் பெரும்பாலும் 27, 28 டிகிரி இருக்கிறது. மற்றும் டெல்டா மாவட்டங்களாம் ராமநாதபுரம் முதல் நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மினிமம் 27. அதேபோல் நாகப்பட்டினம் முதல் கடலூர் வரை, கடலூர் மாவட்டம் வரை 27 டிகிரி, கடலூர் முதல் சென்னை வரை 27 டிகிரி, அதேபோல் திருவள்ளூர் முதல் நெல்லூர் வரை 29. அங்கிட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகரித்து காணப்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சம் அந்த பக்கம் அந்த நெல்லூரில் திருவள்ளூர் மாவட்டத்தோடையிலிருந்து ஆந்திரா மாவட்ட எல்லையில் கொஞ்சம் வெப்பநிலை உயர்ந்திருக்குது. அங்கே இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு சில சமயங்களில் லேசான மழை பெய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த கடல் வெப்பத்தை வைத்து நம்ம பார்க்கும்போது இனி வரக்கூடிய நாட்களில் இந்திய பெருங்கடலுக்கு சூரியனின் குத்துக்கதிரை விழும்போது இன்னும் வெப்பநிலையானது அதிகமாகும். அது எப்போ சூரியனோட குத்துக்கதிர் கரெக்டாக விழுனா, கரெக்டாக தமிழுக்கு கோடை தொடங்குது. கோடையில் 100 டிகிரியும் தாண்டி வெயில் அடிக்குன்னு சொல்கிறாங்கள்ல. என்னையா வெயில் இவ்வளோ கொளுத்துதுக்கு, காலையிலேயே இவ்வளோ வெயில் அடிக்கி, கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு கூட சில நேரம் வெயில் வரும், சில நேரம் ரொம்ப அதிகமான வெயில் இருக்கும். அன்னைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூரியனோட குத்துக்கதிர் நம்ம பகுதியில் இருந்திருக்கும். அதனால நம்மளுக்கு வெப்பநிலை வெயிலானது அதிகமாக காணப்பட்டிருக்கும். அதே நேரம் மதியம் பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ காலையில் வெயில் அடித்தாலும் மதியம் கருகருன்னு திரண்டு எங்கேயாச்சும் ஒரு பக்கம் இடி சத்தம் கேட்டு எங்கேயாச்சும் ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு பக்கம் உறிஞ்சி ஒரு பக்கம் போய் கொட்டும். அதே நேரம் அந்த பக்கம் நல்லா கொட்டி நல்லா பெஞ்சிருச்சுன்னா அடுத்த நிமிஷம் நம்ம பக்கம் பெய்யலைன்னா அங்கேருந்து பெஞ்ச மழையை உறிஞ்சிட்டு இங்கே கொட்டும். இப்படி தான் ஒரு இடத்த குளிர்ச்சியாக்கும், ஒரு இடத்த கடுமையான வெப்பமாக்கும், புழுக்கமாக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ கடுமையாக புழுக்கமாக்கினாலும் சேர்த்து வச்சு பெஞ்சிடும். அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. வெப்பச்சலன இடிமலை பெய்யாதெல்லாம் சொல்ல, பெஞ்சால் சேர்த்து வச்சு பெய்ச்சிடும். எல்லா பகுதிகளுமே நல்ல மழை கிடைச்சிடும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கெல்லாம் இறுதியான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடணும். அதாவது 29 டிகிரி 30 டிகிரியை கடல் வெப்பம் எட்ட வாய்ப்பு இருக்கிறது. நம்மளுடைய கடல் வெப்பமெல்லாம் இனி வரக்கூடிய நாட்களில் சூரியனின் குத்துக்கதிர் வந்த பிறகு 29 30 டிகிரி எட்டிய பிறகு கோடையில் தெற்கு சுமத்ராவை ஒட்டியிருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகி அது தாழ்வு பகுதியாக மாறி தாழ்வு மண்டலமாக மாறி புயலாக மாறி தீவிர புயலாக மாறி அதி தீவிர புயலிலிருந்து சூப்பர் புயலாக கூட வலுவடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது சூப்பர் புயலாக வலுவடைந்தால் அது கண்டிப்பாக தமிழ்நாட்டை ஒட்டி வராது. தற்போதைய கடல் வெப்பத்தை வைத்து ஒரு முதல் ஆய்வு முடிவு இது மேற்கு வங்கம் மியான்மரை நோக்கி நகரும் என தெரிகிறது. மியான்மருடைய கடலோர பகுதியில் 29 முதல் 30 டிகிரி இருக்கிறது. அங்கு செல்ல வாய்ப்பு என்பது இருக்கிறது. அதாவது கோடையில் அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் தமிழகத்துக்கு அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் ஒரு புயல் உருவாகும். அது மிகவும் பயங்கரமான ஒரு புயலாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை ஒட்டி ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ ஒரு தாழ்வு பகுதியோ வர வாய்ப்பு இருக்கிறது. தமிழக நிலப்பகுதியும் அந்த நேரம் வெப்பநிலை அதிகமாக இருக்கும், கடல் பகுதியும் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். 29 முதல் 30 டிகிரி இருக்கும். ஒருவேளை நம்மளுடைய அந்த 30 டிகிரியை உறிஞ்சி அது மேற்கு வங்கத்துக்கு நகர வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டை நோக்கி கோடையில் புயல் உருவானால் அது தமிழ்நாட்டை நோக்கி வருவதற்கான வாய்ப்பு என்பது இல்லை. அதேபோல் டெல்டா மாவட்டங்கள், வட தமிழக மாவட்டங்களிலும் கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு என்பது இல்லை. ஆனால் கண்டிப்பாக அதிபயங்கர புயலானது உருவாகும். அதிபயங்கர புயல் உருவாகி
அது கோடை மாதம் இறுதியாக ஒன்று உருவாகி அது வந்து மழையை கொடுத்து நம்ம தமிழகத்தில் வந்து ஓரளவுக்கு மழையை கொடுக்கும்போது தெரிகிறது. ஆனால் அது எவ்வளோக்குள்ள ஒட்டி வருகிறதோ அவ்வளோக்குள்ள தான் கொடுக்கும். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக அதற்கு முன்னாடி வரக்கூடிய வாரங்களெல்லாம் நல்லா கோடை மழை பெய்து கொண்டிருக்கும். அந்த மாதம் அந்த புயல் வரும்போது இங்கே இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்சி மேற்குவங்க மாநிலத்தில் போய் கனமழை கொட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வீணாக சுந்தரவன காடு, அதாவது ஒடிசாவை ஒட்டி இருக்கக்கூடிய சுந்தரவன காடுகளில் போய் கரை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இது தற்போதைய வானிலை முடிவு. கிட்டத்தட்ட இதுக்கு வந்து 3-4 மாதங்கள் இருக்கிறது. நான் இதை தற்போதைய கடல் வெப்பத்தை வைத்தும் சூரியனின் குத்துக்கதிரின் பயண பாதையை பொறுத்தும் அந்த திசையை, அதாவது காற்றின் வேகத்தை பொறுத்தும் தான், மற்றும் ஃபோக்கஸ்ட் அடிப்படையில், அதாவது ஃபோக்கஸ்னால் அடுத்த 1 மந்த்துக்கு எப்படி இருக்க போகிறது கடல் வெப்பம், இதை பொறுத்து நான் உங்களுக்கு வந்து இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். மேலும் தமிழகத்திற்கு வந்து மழை எப்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இம்மாத இறுதியில் உருவாகக்கூடிய அந்த பிப்ரவரி 14ஆம் தேதி, தற்போதைய நிலவரப்படி பார்க்கும்போது பிப்ரவரி 14ஆம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை என்பது மீண்டும் உருவாகி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. லோ ப்ரெஷராக வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. வரும் பட்சத்தில் கண்டிப்பாக அது ஹை ப்ரெஷரா இல்லை காற்றழுத்த தாழ்வு நிலையா இரண்டுக்கும் இடையே கடுமையான ஒரு எதிர்ப்பும் போட்டியும் இருக்கும். ஹை ப்ரெஷருடைய தாக்கமாக அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலையோட தீவிரமாக இடையில் இரண்டுக்கும் இருக்கும். அதில் காற்றழுத்த தாழ்வு நிலை முன்னேறினால் அது தமிழ்நாட்டை நோக்கி வரும். ஹை ப்ரெஷர் முன்னேறினால் அதோடைய வெறும் அந்த குளிர்காற்று மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வரும். இதில் எது முன்னேறினாலுமே தமிழகத்திற்கு வெப்பச்சலன இடிமலைங்கிறது வந்து இம்மாத இறுதியில் தொடங்கிவிடும். நன்றி, வணக்கம். 20ஆம் தேதி மேலே தொடங்கிவிடும் வெப்பச்சலன இடிமலை.